வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்னா நீர்மூழ்கி மோட்டார் கம்ப்ளைண்ட்டை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த நீர்மூழ்கி மோட்டார் 1.5 HP 10லேருந்து 16 ஆம்ஸுக்குள்ளே எடுக்கணும். ஆனால் 6 ஆம்ஸ் தான் எடுக்குது. அதனால் தண்ணி நமக்கு ஸ்லோவாக வருது. இது போல் ஆம்ஸ் குறைவாக எடுத்து தண்ணி ஸ்லோவாக வந்துச்சுன்னா பல பிரச்சனை இருக்குது. இருந்தாலும் முக்கியமான பிரச்சனையை பற்றி நான் சொல்லிடுறேன். ஆம்ஸ் அதிகமாக எடுத்துச்சுன்னா மோட்டார் பம்பு பிடிச்சிக்கிச்சுன்னு அர்த்தம். ஆம்ஸ் குறைவாக எடுத்துச்சுன்னா தண்ணி ப்ரெஷராக மேலே தள்ளலன்னு அர்த்தம். தண்ணி ப்ரெஷராக மேலே தள்ளனா முதல்ல போரில் தண்ணி இருக்கான்னு பாருங்கள். ரெண்டாவது ஓஸ் நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. இந்த ஓஸ் டேமேஜ் ஆன இடத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா மோட்டரை ஃபுல்லா வெளியில எடுத்து ஒரு தொட்டிக்குள்ள மோட்டரை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மோட்டர் ஆன் பண்ணி ஓஸோட இன்னொரு பக்கம் அழுத்தி பிடிச்சிக்கோங்க. எந்த இடத்துல டேமேஜ் இருக்கோ அந்த இடத்த தண்ணி பீர்ச்சிக்கிட்டு அடிக்கும். நான் எப்படி செக் பண்ணேன்னா ஓஸை ஒரு 10 அடி வெளியில எடுத்துக்கிட்டேன். மோட்டரை ஆன் பண்ணி பார்த்தேன். மறுபடியும் ஒரு 10 அடி வெளியில எடுத்துக்கிட்டேன். மோட்டர் ஆன் பண்ணி பார்த்தேன். இப்படி ஒவ்வொரு முறையும் செஞ்சு ஓஸ் எந்த இடத்துல கிழிஞ்சிருக்குன்னு கண்டுபிடிச்சேன். டேமேஜ் ஆன பகுதி தண்ணிக்கு மேல வந்துருச்சுன்னா மோட்டர் ஆன் பண்ணும்போது தண்ணி ஊத்துற சத்தம் வெளியில வரைக்கும் கேட்கும். டேமேஜ் ஆன ஓஸை அறுத்து எடுத்துட்டு மோட்டர்ல கனெக்ட் பண்ணி மோட்டரை உள்ள இறக்கிட்டோம். டேங்க்ல தண்ணி நிறைய இடத்துக்கு ரொம்ப நேரம் எடுத்துச்சுன்னா ஆம்ஸ் கரெக்டா இருக்கான்னு முதல்ல செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி முக்கியமான பாயிண்ட் வீடியோஸ் நிறைய எடுத்து போறோம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க சாதாரணமா எடுத்துக்கோங்க. நன்றிங்க.